என்னடா அதான் அவசரமா கூப்பிட்டேன்? கிச்சனில் ஒய்ஃபு. சரி சரி பேனிக்காம சொல்லு என்னாச்சுன்ட்டு. கிச்சனில் என் ஒய்ஃபு நெட்ஃப்ளிக்ஸ் மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாடா. அப்போ நான் மேக்ரோன் எடுத்து போய் கொடுத்தேன். அதுலேருந்து ஒன்று பிரித்து சாப்பிட்டா மறைஞ்சிட்டாடா. வெயிட் அதாவது உன் ஒய்ஃப் மக்ரூன் எடுத்தா, அதை சாப்பிட்டா, மறைஞ்சிட்டா, அதானே? அதான்டா. செம பிராங்க் மச்சான். பிராங்கா? சரி நானும் சாப்பிட்றேன், மரம் என்னன்னு பார்ப்போம். இதானே விட்ட நம்மளே இருக்கு நாக்கிடுவானுங்க போல. ஏய் மச்சான் வேணாடா, சொன்னா கேளுடா. நான் தான் சொன்னேன், என்னடா அதை சாப்பிட்டா நீ மறைஞ்சிருவேன்னு.